அனைவரையும் வாழ்க வளமுடன் வளர்க நலமுடன் என கூறி வரவேற்பது நான் உங்கள் கண்ணன் கந்தசாமி, சிவில் இன்ஜினியர். நம்ம பெயிண்டிங் வீடியோ தான் பார்த்துட்ருக்கோம். இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, லாஸ்ட் வீடியோவில் ஒரு கமெண்ட் ஒன்று வந்தது. அது நம்ம தப்பாக சொல்லிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சார் ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தார். ஸோ அவர் அடுத்த செகண்டே வீடியோ முழுசாக பார்க்கல, அதுக்குள்ளே கமெண்ட் பண்ணியிருந்திருக்காரு. ஸோ வீடியோ கண்டினியூவாக பார்க்கும்போது லாஸ்ட்டு கான்செப்ட் என்னன்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கிட்டு அவர் நம்ம மெசேஜில் பகிரங்கமாக, அது மீன்ஸ் தப்பாக சொல்லலை, ஒரு தப்பாக கமெண்ட் பண்ண ஒருத்தர் நம்மக்கிட்ட சாரி கேட்குறாருன்னா அவருக்கு நம்ம இந்த இடத்துல ஒரு நன்றி சொல்லிக்கணும். எதுக்காக அப்படின்னு சொன்னால், இன்றைக்கி யூடியூப்பில் நம்ம தவறாக கமெண்ட் பண்ணுறாங்க. சரி, கமெண்ட் தான் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு போகாமல் அதோடு நிற்காமல் அவர் அதே கமெண்டில் சாரி கேட்டிருக்காரு. ஸோ அவரோட நல்ல மனசுக்கு எங்கள் டீம் சார்பாக நன்றி. அதே மாதிரி இது மாதிரி நிறையா நண்பர்கள் என்ன அப்படின்னு சொன்னால், வீடியோவை முழுசாக பார்க்க மாட்றாங்க. நம்ம வீடியோ பண்ணுறோம் அப்படின்னும் போது அதில் நல்ல கருத்துக்களை சொல்லணும் அப்படின்றதுக்காக மட்டும்தான் நம்ம வீடியோ பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி கூட பார்த்திங்க அப்படின்னா, நம்ம பெயிண்டிங் கான்செப்டில் ஒன்று தான் சொல்கிறோம். அது ஒன்றும் இல்லை, சுண்ணாம்பு மிக்ஸ் பண்ணி அடிக்கலாம் மீன்ஸ் அது எங்கே அடிக்கணுமோ அங்கே தான் அடிக்கணும். நீங்கள் சுண்ணாம்பு அடிச்சுட்டு அதுக்கப்புறம் பட்டி பார்க்குற வேலையை செய்யக்கூடாதுன்றதுக்காக தான் நம்ம அந்த கான்செப்டில் சொல்லிக்கிட்டு இருக்கோம். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்த நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பில்டிங் சம்மந்தமான வேலைகள், சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் தாராளமாக கமெண்டில் கேட்கலாம், அல்லது நான் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளலாம். வாங்க இன்றைக்கி வீடியோவில் பார்க்கலாம் என்ன பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்கள், நம்ம ஏன் திருப்பி அந்த பெயிண்டிங்கில் ஏன் எல்லாத்தையும் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு, நமக்கு நெகட்டிவ் கமெண்ட் கூட வருதுங்க. நம்ம வேலையை பற்றி மட்டும்தான் பேசிகிட்ருக்கோம், நமக்கும் நெகட்டிவ் கமெண்ட்லாம் வருது. இட்ஸ் ஓகே, வரட்டும். இப்போ பாருங்கள், இது சுண்ணாம்பு நான் சொல்லியிருக்கேன்னா, இங்கே பாருங்கள், ஏன் சுண்ணாம்பு கலந்து அடித்து மிக்ஸ் பண்ணி அதுக்கு மேலே பட்டி பார்க்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நம்ம இவ்வளோ டீட்டெயிலாக சொல்லிகிட்ருக்கோம். என்ன பண்ணணும், இது நம்ம பழைய வீட்டுக்கு ஓகே. இப்போ இது பாருங்கள், ரொம்ப பழைய செவுரு தெரியுதுன்னு நினைக்கிறேன். பழைய செவுரு, இது சுண்ணாம்பு. நம்ம நார்மலாக கிராமங்களில் அடிப்போம் இல்லையா, அந்த மாதிரி சுண்ணாம்பு. இப்படி சுண்ணாம்பு அடிச்சுட்டு அதுக்கு மேலே இப்படி பாருங்கள் பட்டி பார்த்து அதுக்கு மேலே பெயிண்ட் பண்ணியிருக்கு. ஸோ இதெல்லாம் ஏசியன் பெயிண்ட்டு தான். இது பட்டி, இது பழைய சுண்ணாம்பு, இது பழைய செவுரு. இப்படி வித்தியாசங்கள் நிறையா இருக்குது இல்லையா, இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு தான் நம்ம வீடியோ பண்ணிகிட்ருக்கோம். ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வீடியோவை சரியாக பார்க்குறதில்ல, பார்க்காம இந்த குறைகளை பற்றி சொல்கிறாங்க. அது சரி, தவறான ஒரு அணுகுமுறைன்னு நினைக்கிறேன் நான். எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்க, ஏன்னா இப்போ நம்ம மெனக்கெட்டு நம்ம வீடியோ எடுத்து அதுக்கு என்ன ரீசன் சொல்லிவிட்டு நம்ம போடுறோம் அப்படின்னா, அது சரியான காரணத்தில் இருக்கும். அட்லீஸ்ட் நம்ம வீடியோவை ஒரு 10 பேர் பார்த்து பயனடைஞ்சாங்கன்னா நமக்கு அது சிறப்பு தான் அப்படின்றதுக்காக தான் நம்ம வீடியோ பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள், நம்ம கான்செப்ட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு புரிய வாய்ப்பு இருக்குது. இதுதான் நம்ம வீடியோவில் திருப்பி நம்ம சொல்கிறதுக்கு காரணம் இதுதான். இப்படி செஞ்சால் இந்த மாதிரி விஷயங்கள் ஆகும். பெயிண்ட்டு உரியும், ஈரப்பதம், இது ஈரப்பதம் வந்ததுக்காக இல்லை, வராமல் இருந்தால் கூட இந்த ப்ராப்ளம் வரும். எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பழைய செவுரு சுண்ணாம்பு ஒன்று பண்ணியிருக்கணும். நம்ம பெயிண்ட் அடிக்கும்போது என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த சுண்ணாம்பை நம்ம ஃபுல்லாக ரிமூவ் பண்ணியிருக்கணும். கம்பி ப்ரஷ் போட்டு தேய்ச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம பட்டி பார்த்துருக்கணும். அப்படி பட்டி பார்த்து பெயிண்ட் பண்ணியிருந்தோம் அப்படின்னா இது வர வாய்ப்பு இல்லை. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நம்ம வீடியோவில் கண்டினியூவாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு புரியும். இன்றைக்கி இல்லைன்னா கூட என்றைக்காவது ஒரு நாளைக்கு நீங்கள் கண்டிப்பாக வீடு கட்டுவீங்க. அந்த கடவுள் உங்கள் ஆசீர்வாதத்தோடு நீங்கள் கண்டிப்பாக நல்ல முறையில் வருவீங்க. அன்றைக்கி நம்ம ஒரு வீடியோ உங்களுக்கு உதவியாக இருந்தது அப்படின்னா அதுதான் நாங்கள் வெற்றி அடைஞ்சதுக்கான சந்தோஷம். நம்ம சென்னை மட்டும் கிடையாது, தமிழ்நாடு ஃபுல்லாக ப்ராஜெக்ட் வேல்யூவை பொறுத்து நம்ம ப்ராஜெக்ட் எடுத்து பண்ணிகிட்ருக்கோம். சென்னையில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஆல்ட்ரேஷன் ஒர்க்கு, ரெனோவேஷன் ஒர்க்கு, பெயிண்டிங்கு ப்ளஸ் பில்டிங் ஒர்க்கு, கன்சல்ட்டிங், இதெல்லாம் சென்னையில் கொஞ்சம் அதிகமாக பண்ணிகிட்ருக்கோம். ஓவரால் தமிழ்நாடு அப்படின்னும்போது நம்ம அந்த ப்ராஜெக்ட் வேல்யூவை பொறுத்து தான் நம்ம சைட்டு பண்ணிகிட்ருக்கோம். ஸோ உங்கள் வீட்டுக்கு பெயிண்ட் அடிக்கணும்,
இல்லை ஒரு ரூம் கட்டணும், இல்லை வால் மாற்றி அமைக்கணும் அப்படின்னு சின்ன சின்ன வேலைகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். தொடர்பு கொள்ள வேண்டிய எண்கள் நம்ம ஸ்க்ரீனில் இருக்குது. நீங்கள் பாருங்கள். உங்கள் சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் தாராளமாக கேளுங்க. இன்றைக்கி வீடியோவில் சொல்கிறது இது தான். பார்த்துக்கிங்களா, சுண்ணாம்பு நம்ம ஏன் அடிக்கக்கூடாதுன்னு சொல்கிறோம். ஏன்னா இது தெரிய மாட்டேங்குது சில பேர்களுக்கு. சில நண்பர்கள் கேட்குறாங்க, எங்கிட்டையும் கால் பண்ணி கூட இதை கேட்டாங்க. அதுக்காக தான் நம்ம இந்த வீடியோவே தனியாக பண்ணிகிட்ருக்கோம். அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, சுண்ணாம்பு நல்லது தான். சுண்ணாம்பு நாங்கள் நல்லது கெட்டதுன்னு நம்ம எங்கே பேச வரல. நீங்கள் பட்டி பார்க்குற ஐடியா இருந்தது அப்படின்னா நீங்கள் சுண்ணாம்பு அடிக்கக்கூடாது அப்படின்றது தான் இங்கே நம்ம சொல்ல வரோம். ரெண்டாவது, ஒயிட் சிமெண்ட்டை அடிக்க வேணான்னு சொன்னது கூட நம்ம அந்த கமாண்டில் வந்த ரெஸ்பான்ஸ். அதுக்கு நம்ம இங்கே பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கோம் இல்லையா? அதுக்கான பதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பெரும்பாலான இடத்துல சுண்ணாம்பு அடிக்கிறாங்க. அதாவது ஒயிட் சிமெண்ட் அடிக்கும் போது என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, சுண்ணாம்பு மிக்ஸ் பண்ணி அடிக்கிறாங்க. ஸோ அப்படி செய்யாமல் ஒயிட் சிமெண்ட் மட்டுமே நீங்கள் அடித்து நீங்கள் தாராளமாக பட்டி பார்க்கலாம். நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம செய்கிற வேலைகளை டைரெக்டாக பட்டி பார்க்குறோம். இன்னரை பொறுத்த வரைக்கும், அதாவது வீட்டுக்குள்ளே நீங்கள் பட்டி பார்க்கும்போது நம்ம டைரெக்டாக வால்புட்டி பார்க்குறோம். இது எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முன்னாடி வீடியோவில் சொல்லியிருப்போம். இந்த மாதிரி நடக்குது பார்த்திங்களா, இதெல்லாம் நம்ம தவிர்க்கிறதுக்காக தான் நம்ம டைரெக்டாக வால்புட்டி பார்க்குறது. அதாவது நீங்கள் உங்களுக்கு நம்ம பாருங்கள், இப்போது இது பாருங்களேன், இது சுண்ணாம்பு. நம்ம உங்களுக்கு தெரியுதா, இது சுண்ணாம்பு, அது பழைய செவரு. இப்போது நீங்கள் பழைய வீடெல்லாம் நம்ம ரெனோவேஷன் பண்ணி பெயிண்ட் பண்ணும்போது என்ன நடக்கும் அப்படின்னா இந்த தவறுகள் நடக்கும். இதை நீங்கள் சரியாக தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி தவறுகள் நடக்காமல் பார்த்துக்கலாம். நம்ம பெயிண்ட் அடிக்கும் போது ஒரு 6 மாதம் 1 வருஷம் வந்து பெயிண்ட்டு நல்லா தான் இருக்கும். செவத்துலேருந்து பெயிண்ட்டு உதிராது, எந்த ஒரு பிரச்சனையும் தராது. பட் காலப்போக்கில் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி பெயிண்ட்டு வந்து உறிஞ்சி விழுந்துடும். ஒரு சின்னதாக ஒரு இடத்துல இந்த மாதிரி டேமேஜ் ஆச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அதை சுற்றி எல்லா பெயிண்ட்டுமே உரிய ஆரம்பிச்சிடும். அதுக்கான ரீசன் பார்த்தீங்க இது தான். நல்லா பாருங்கள், பழைய செவரு சுண்ணாம்பு அடிச்சிருக்காங்க, அதுக்கு மேலே ப்ரைமர் கூட அடிக்கலை, அதுக்கு மேலே அப்படியே பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. இதுதான் இங்கே நடக்கிற தவறுகள். இந்த தவறுகளை சுட்டி காட்ட மட்டும்தான் நம்ம இந்த வீடியோ பண்ணிகிட்ருக்கோம். எப்போயுமே வந்து ஒரு முறையாக செய்யணும். அதுவும் டைரெக்டாக நம்ம அந்த பட்டி பார்க்குறோம் அப்படின்னா பட்டி பார்த்து தேய்ச்சிட்டு அதில் ப்ரைமர் அடிச்சுட்டு தான் நம்ம கலர் அடிக்கணும். இது இந்த தவிர நீங்கள் செய்யாதீங்க. டைரெக்டாக என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரைமர் அடிக்காமல் கூட ஒரு சில இடங்களில் கலர் அடிக்கிறாங்க. ஸோ அது மாதிரியும் பண்ணக்கூடாது. நீங்கள் சென்னையில் இருக்கீங்க, உங்கள் வீடு ஏதாவது ஆல்ட்ரேஷன், ரெனோவேஷன், பெயிண்டிங், பில்டிங் கன்சல்ட்டிங் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா தாராளமாக எங்களை தொடர்பு கொள்ளலாம். இப்போது நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு புது பில்டிங்கில் பட்டி எப்படி பார்த்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அடுத்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு சின்ன சாம்பிள் வீடியோ தான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்கிறது. அதாவது இந்த செவரெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா டைரெக்டாக வால்புட்டி பண்ணது. அதாவது ஒயிட் சிமெண்ட் கிடையாது, சுண்ணாம்பு கலந்து அடித்தது கிடையாது. டைரெக்டாக பிஓபி பார்த்து அதுக்கு மேலே வால்புட்டி பார்த்த செவரு. ஸோ இந்த வீடியோவும் நம்ம கண்டினியூவாக அப்லோட் பண்ணலான்னு இருக்கோம். ஸோ இது வரைக்கும் நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.